பார்ப்பதற்கே அப்பாவை போல தெரியும் இவன் பெயர்தான் த பிளே பாய் டாக். பகல் நேரத்தில் பழுத்த பிஞ்சாகவும் இரவு நேரத்தில் மன்மத குஞ்சாகவும் இருந்துள்ளார். பெண்கள் தனியாக தூங்கிக் கொண்டிருக்கும் அறைக்கு சென்று தனது கைவரிசையை காட்டியிருக்கிறார். விசாரித்து பார்த்ததில் இவருக்கு கிசோபதி என்ற நோய் உள்ளதாம். இவருக்கு பெண்கள் கிஸ் கொடுத்து விட்டால் திருப்பி கொடுக்காமல் இருக்க மாட்டாராம். அதிலும் முக்கியமாக லிப்லாக் போடுவதில் மிகவும் சிறந்துள்ளார். கண்ட இடத்தில் கடிப்பதும் ஏனென்று கேட்டால் நடிப்பதும் வேடிக்கையாக வைத்துள்ளார். இவன் செய்யும் அநியாயத்தை கண்ட 90s கிட்ஸுகள், ஒரு பெண் கூட எனக்கு கிடைக்கவில்லை, உனக்கு எப்படா கிடைக்குது என்று போலீசிடம் புகார் அளித்துள்ளார்கள். இது போன்ற அவேர்னஸ் வீடியோக்களை மேலும் காண 1000 பேராச்சும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.